ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஈஸி டிப்ஸ் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெயிட் லாஸ் ஸ்நாக்ஸ் ரெசிபி. என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா லட்டு ரெசிபிஸ். வெயிட் லாஸ்க்கு லட்டுலாம் எடுத்துக்கிடலாமா அப்படின்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம வீட்டில் செஞ்ச பொருளால் லட்டு எடுத்துக்கணும். இப்போது என்ன பொருள் தேவைன்னு பார்ப்போம். பாதாம், முந்திரி, பேரிச்சம்பழம், கொள்ளு, கருப்பு திராட்சை, பாசிப்பருப்பு, உருட்டு உளுந்து, ஃப்ளாக்ஸ் சீட், அதுக்கப்புறம் தேன். ஃப்ளாக்ஸ் சீட் வந்து என்கிட்ட ஹோல் ஃப்ளாக்ஸ் சீடாக இல்லை, நான் ரோஸ்ட் பண்ணி பொடி பண்ணி வச்ச ஃப்ளாக்ஸ் சீடு தான் என்கிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் தேன் எடுத்துக்கோங்க. தேன் வந்து பியூர் ஹனியாக எடுத்துக்கணும். நான் எந்த தேன் எடுத்துக்கிறேன்னா மார்த்தாண்டம் கம்பெனி தேன் வந்து நல்லாயிருக்கும், அதனால் நான் மார்த்தாண்டம் கம்பெனி தேன் தான் நான் எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு வெறும் சட்டி, ஒரு பேனில் வந்து எல்லா இன்க்ரீடியண்ட்டுமே ஒவ்வொன்றையாக போட்டு நீங்கள் ரோஸ்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து உருட்டு உளுந்து எடுத்துக்கோங்க, அதுதான் ரொம்ப பச்சை வாசனை இருக்கும். உருட்டு உளுந்தை எடுத்து பேனில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டா அது கரிஞ்சிரும். அடுத்து வந்து பாசிப்பருப்பும் அதே மாதிரி பச்சை வாசனை ரொம்ப இருக்கும். அதனால் செகண்ட் வந்து நீங்கள் பாசிப்பருப்பை சேர்த்துக்கோங்க. பாசிப்பருப்பையும் லோ ஃப்ளேமில் வச்சு எல்லாமே கொஞ்சம் லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு ஆட் பண்ணணும். அடுத்து கொள்ளு, காணம்னு சொல்லுவாங்கள்ல கொள்ளு, அதை அடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் லோ ஃப்ளேமில் வச்சே வறுத்துக்கோங்க. எல்லாமே நல்லா வறுபடணும். அப்போ தான் அந்த பச்சை வாசனை வந்து கொஞ்சம் மாறும். நீங்கள் அது கொஞ்சம் அவசரப்படக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நிதானமாக அதை வறுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா தான் அது வந்து லைட் ப்ரௌனாக மாறும். அது லைட் ப்ரௌனாக மாறுற வரைக்கும் நீங்கள் மெதுவாக வறுத்துக்கிட்டே இருங்க. நெக்ஸ்ட் அடுத்து என்ன ஆட் பண்ண போகிறீங்கன்னா முந்திரி பருப்பை ஆட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே ரொம்ப டீப்பாக வறுத்துறாதீங்க, அதில் இருக்க சத்துத்தன்மை போயிடக்கூடாது. இதில் எல்லாத்துலேயுமே ரொம்ப சத்துத்தன்மைகள் இருக்குது. அதனால் நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வறுத்து எடுங்க. அடுத்து முந்திரி பருப்பு வந்து டக்குன்னு ரோஸ்ட் ஆகிடும். அதனால் முந்திரி பருப்பை வந்து ரொம்ப நேரம் ரோஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. முந்திரி பருப்பு வந்து அப்படியே கூட நீங்கள் ஆட் பண்ணலாம். பட் எல்லா இன்க்ரீடியன்ஸையுமே நம்ம ரோஸ்ட் பண்ணி ஆட் பண்ணுறதுனால நமக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் நீங்கள் பாதாம் பருப்பு எடுத்துக்கோங்க. பாதாம் பருப்பை முந்திரி பருப்புக்கு அடுத்தாப்பில் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு சேர்த்த 3 இன்க்ரீடியன்ட் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகணும். பட் பாதாம் பருப்பு முந்திரி பருப்பு ரொம்ப ரோஸ்ட் ஆகணும்னு அவசியம் இல்லை. நான் இதில் வந்து பிஸ்தா சேர்த்துக்கிடல ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிஸ்தா வேணும்னா கண்டிப்பாக சேர்த்துக்கலாம். என்கிட்ட பிஸ்தா வந்து இப்போ இல்லை, அதனால் நான் சேர்த்துக்கிடல. மற்ற எல்லா இன்க்ரீடியன்ஸும் நீங்கள் சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ரோஸ்ட் வந்து நல்லா கொஞ்சம் ப்ரௌன் ஷேடாக மாறுற அளவுக்கு நான் முதலே சொல்லியிருக்கேன், நல்லா ரோஸ்ட் பண்ணணும். ரோஸ்ட் பண்ணி அடுத்து நிலக்கடலை பருப்பு சேர்க்கணும். கடலைப்பருப்பு சேர்த்து அதையும் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ரோஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அதை கூல் பண்ண விட்டுருங்க. அது நல்லா கூல் ஆகணும். கூல் பண்ணதுக்கப்புறம் இதில் ஃப்ளாக்ஸ் சீடையும் நம்ம ரோஸ்ட் பண்ணலாம். பட் வந்து ஃப்ளாக்ஸ் சீடு வந்து நம்ம ஏற்கனவே பொடி பண்ணி தான் நான் வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா ஃப்ளாக்ஸ் சீடை வந்து பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து டேட்ஸை வந்து கொட்டையை எடுத்து அதை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு பிளெண்ட் பண்ணணும். அதனால் கொட்டையை எடுத்துக்கோங்க. அது கூட கருப்பு திராட்சை, உலர் கருப்பு திராட்சை சேர்த்துக்கோங்க. நமக்கு ஸ்வீட்டுக்கு வந்து கருப்பு திராட்சை, டேட்ஸு, அதுக்கப்புறம் தேன், இதுதான் நமக்கு வந்து ஸ்வீட்டுக்கு நம்ம சேர்க்குறது. நல்லா அரைச்சிக்கோங்க. நல்லா அரைச்சி இதே மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் இதை நம்ம ரோஸ்ட் பண்ண எல்லாத்தையுமே நல்லா மிக்சியில் போட்டு பிளெண்ட் பண்ணி ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் எடுத்து அது கூட ஃப்ளாக்ஸ் சீட் சேர்த்து அதுக்கப்புறம் தேன் சேர்த்துக்கோங்க. அந்த மிக்சியில் பிளெண்ட் பண்ண பொடி இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அது கூட ஃப்ளாக்ஸ் சீடு பொடியை ஈவனாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஈவனாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் தேன் சேர்த்தா போதும். அதுக்கப்புறம் தேன் சேர்த்து அது இந்த கருப்பு திராட்சை இதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அது எல்லாமே அது கூட சேர்த்துக்கணும். சேர்த்து நீங்கள் நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கம்ப்ளீட்டாக அந்த ஸ்வீட்னஸ் வந்து அது கொஞ்சம் பிணையிறது வந்து கஷ்டம். அதனால் நீங்கள் நல்லா பிணைஞ்சிக்கணும். நல்லா பிணைஞ்சிட்டு அப்படின்னா தான் நீங்கள் இதில் வாட்டர் சேர்க்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வாட்டர் கண்டிப்பாக சேர்க்கவே கூடாது. வாட்டர் சேர்த்தா அது சீக்கிரம் கெட்டு போயிடும். வாட்டர் சேர்க்காமல் நீங்கள் செஞ்சால் தான் அது நல்லது. அதனால் நல்லா வேறு பவுலில் மாற்றிக்கோங்க. நல்லா ஃப்ரீயாக உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி நீங்கள் வேறு பவுலில் மாற்றிட்டு நல்லா பிணைஞ்சிக்கோங்க. நல்லா ஈவனாக பிணைஞ்சால் தான் உங்களுக்கு லட்டு பிடிக்கிறதுக்கு வந்து வசதியாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு லட்டு பிடிக்க முடியல அப்படின்னா தேன் சேர்த்துக்கோங்க. நல்லா லட்டை வந்து ஈவனாக பிடிச்சி வேறு எதுவுமே வேணாம், ஹாட் வாட்டர் மில்க் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இது மட்டுமே போதும். நல்லா டைட்டாக பிடிக்கணும். எல்லா லட்டுமே ஒரே ஷேப்பில் பிடிங்க, அப்படின்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போது நீங்கள் அதை லட்டை பிடிச்சி நீங்கள் அதை அப்படியே சர்வ் பண்ணி நீங்கள் சாப்பிடலாம். இது வந்து ஒரு ஹெல்த்தியான ரெசிபி ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு ஹெல்த்தி. இதில் இருக்கிற ஒவ்வொரு
ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டுமே ரொம்ப ஹெல்த்தியானது. இதில் நம்ம ஃப்ளாக்ஸீட் சேர்த்துருக்கனால நமக்கு வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லது. எல்லா பொருள்லையுமே ஒவ்வொரு சத்துத்தன்மைகள் இருக்குது. இந்த லட்டு வந்து நமக்கு லட்டு சாப்பிடணும் போல் இருந்ததுன்னா, ஸ்வீட் ஏதாவது ஸ்நாக்ஸ் எடுக்கணும் போல் இருந்ததுன்னா, நம்ம இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிட்டால் நம்ம உடம்புக்கு கெடுதல் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்நாக்ஸ் வந்து உங்களை டயர்டாக்காமல், இதில் கொள்ளு சேர்த்துருக்காங்க, அதில் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதனால நீங்கள் வந்து எவ்வளோ எடுத்துக்கணுங்கிறதுலாம் கிடையாது, உங்களை எவ்வளோ வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து அன்லிமிட்டடாக எடுத்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு வெயிட் போடவே செய்யாது, உங்களுக்கு ஹெல்த்தியாக ஃபீல் பண்ண வைக்கும். அதனால் உங்களுக்கு வெயிட் லாஸ் டைமில் நமக்கு வந்து ஸ்நாக்ஸ் வந்து இப்படி கூட எடுத்துக்கலாமாங்கிற மாதிரி இன்னும் நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அடுத்து ஒரு ஸ்வீட்டான பாயாசம், வெயிட் லாஸ்க்கு நம்ம சாப்பிட்ற பாயாசம் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் வெயிட் பண்ணி கண்டிப்பாக வீடியோ பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. பாய்.